गुड ईवनिंग फ्रेंड्स वेलकम टू विदेगल स्टडी सेन्टर वीडियो नम्बर என்ன பார்க்க போறோம்னா TNPSC ग्रूप टू मेन्स अपर टू सेकंड पेपर सिलबस इतना ओके ना सिलबस कैटी ओके अपलोड पड़ी TNPSC वेबसाइट इंग्लिश मटा विटर आना ना सिलबस कैटे वीडियो इोड़ पीडीएफ ना की कुरें ओके फुला अंजु टापिक फुला बोत इंग्लिश अंड तमिल बै लांग्वेज इोड़ पीडीएफ ना की डिस्क्रिप्शन को डनलोड पाँ ओके अंड इत वो एपी अोच पड़ना अब बेसिकान ईडिया सुल्हें उचित फालो पड़ा ओके सर ओके फर्स्ट ओवरऑल और व्यू पाटिल फर्स्ट नमक मत अंज टापिक ओके मोस्टली साइंस एंड टेक्नोलॉजी एडमिनिस्ट्रेशन सोशल इश्यूस करंट अफेयर्स नेशनल इश्यूस करंट अफेयर्स स्टेट इश्यूस तमिलनाडु स्टेट इश्यूस ओके इंपेंगे फर्स्ट टॉपिक रोल अंड इंपैक्ट ऑफ साइंस एंड टेक्नोलॉजी एंड डेवलपमेंट ऑफ इंडिया एंड तमिलनाडु तमिल इंग्लिश मीडियम सर तमिल मीडियम सर बाई लैंग्वेज वो मेरे कई वो अब प्रिंटे ओके प्रिंटे अब पड़ी ओके पड़ी उधर कणल पड़े मारे ओटिकोल सैडल ओटी वे नहीं टापिक पड़ी पड़ी अब नोट पड़े वाँ ओके मत नमक एव्लो टापिक वो 65 टापिक्स वो ओके ना सुल्दान तरह इतमारी वो वन बै वन नमक वो एप्ली नमक TNPSC वेबसाइट वो सिलबस एप्ली ओके नम्ब अंदमर और टापिक और टापिक की की एलो अब नम्बर पड़ी ये नोट्स एलिए नोट पड़ी अगर सैडल एल वे ओके अगर सुल्हें इतमारी वो मेरे प्रिंट वो बोत तमिल अंड इंग्लिश रेडतमेंगे ओके ना अप्डेट ना ना और सरंद अोचन सुल ओके अब वीटिंगना वन सेकंड टापिक वो बुक पड़ी अंदर मेन पड़ी वेको ओके पेज नंबर फॉर एक्साम्पल टेन बुक नहीं पड़ी टेन बुक नेचर अंड यूनिवर्स पी नमेना नमुक जोग्रफी और लेसन कवर आगे ओके सयस लेसन कवर आगे मेरे एल्चिको अब एक्सटर्नल नहीं बुक कवर पड़ी अंदर नहीं ओके स्पेक्ट्रम बुक इेज इत कवर आगे ओके अंडा रेडा विषय ओके फर्स्ट नहीं पड़ोना सिलबस प्रिंट इत सिलबस नहीं पत् मुझे पड़ी ओके सिलबस को टापिक ये कटालों उ ओके सिलबस इले ओके अब सिलबस मुझमें उवाई नैक ओके मुझमें उवाई अर्थम सर ओके इप्ली पड़नों फर्स्ट सूमा पड़ी जेनरल मनपा पड़ो अब पड़ी एना फा पड़ी ओके नमक मत टापिक कवर आगे लास्ट को करंट अफेयर्स सेकाम नमक एव्लो टापिक वो 65 टापिक्स वो ना स्प्लिट अफेयर्स पटर पांग 36 वो साइंस एंड टेक्नोलॉजी वो 14 टापिक्स वो वो ओके अडमिनिस्ट्रेशन 14 टू 15 वो लास्ट सोशल इश्यूस और 14 टापिक वो मत नमक वो 64-65 टापिक्स वो ओके 65 टापिक्स नम 65 टापिक्स नम्बर इे प्रिपेर पड़ी वेकल मिचर टापिक्स करंट अफेयर्स रिलेटेड वो ओके 65 टापिक्स नम्बर पड़ता नम्ब मे मोस्टली और 75% नम्बर क्लियर मारे ओके 65 टापिक यार और तनिया नोट्स और तनिया और सब्जेक्ट और नोट पड़ेंगे नोटा परे सैज नोटा वांगी और टापिक नोट्स ओके स्कूल बुक्स को अदर रेफरेंस बुक अदाल सर नहीं टापिक रिलेटेड और नोट्स एक्तो ओके अगर कड़स मैंड नहीं तुर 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 रिवैस पड़ना ओके अब वो एपी अप्रोच पड़ोना नेचर अंड यूनिवर्स जनरल साइंटिफिक क्लास इतमी एदाई साइंटिफिक इंस्ट्रूमेंट इतना प्रिलिम सिलेबस मेन सिलेबस ओके फर्स्ट रे कई और हाइलाइटरो रेम कवर आगे फर्स्ट पारें पाँच हाईलाइट पड़ेंगे ओके टापिक प्रिलिम अंड मेन्स रेमे सेम टापिक नहीं प्रिलिम पड़ी इंपार्टेंस को पड़ी ओके अभी पड़ता इं प्रिलिम्स पड़ते मारे आगे मेन्स पड़ते मारे आगे तनिया अब मेन्स को टाइम अम्ब पड़ी मारे इतवा ओके अब टाइम वेस्ट है नमुक टाइम प्रिलिम्स मुझे अब टाइम प्रिलिम्स मुझे उड़े वन मंत वो नमुक रिजल्ट विटा अड़ प्रास्त टक टू नमुक टाइम ओके टाइम सिलबस कवर आगो ना पड़को अगर नोट्स तनिया एल्तीको ओके बेस्ट अप्रोच अंजु टापिक वो अंजु नोट पड़ता बेस्ट ओके करंट अफेयर्स सर ओके एयर बुक अंदर पड़ी अमेरमे करंट अफेयर्स एमें नोट्स ये पड़ी बेस्ट अप्रोच नहीं करंट अफेयर्स विटा विटा मिच मूणु टापिक अंत मूणु टापिक मत अरुत टापिक अरुत हेटिंग अरुत हेटिंग
நீங்கள் தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுட்டிங்களே போதும். கொஸ்டின் எப்படி கேட்டாலும் எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் சரி அந்த கொஸ்டின் நீங்கள் விட மாட்டீங்க. ஓகே இதோ இது ரிலேட்டடாக படிச்சிருக்கும்னு சொல்லிட்டு ஏதாவது கொஞ்சம் ஞாபகம் வரும், அதை வச்சு எழுதலாம். ஓகேங்களா, டாப்பர். ஓகேங்களா, இப்போ லாஸ்ட் இயர் டாப்பர் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி டாப்பர் இருந்தாங்க, குரூப் ஒன்றில் டாப்பர் ஆகிறாங்க தெரியுமா, அவங்களுக்குமே எல்லா கொஸ்டின்ஸுமே தெரியாது. ஓகேங்களா, யாருக்குமே எல்லா கொஸ்டின்ஸுமே தெரிய வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஆனால் அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் படித்து வச்சிருப்பாங்க சிலபஸ், ஏன்னா சிலபஸ்லேருந்தான் கொஸ்டின் வரப்போது. அப்போ அந்த சிலபஸ் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிட்டால் நம்ம அதுலேருந்து எப்படி கேட்டாலும் எழுதலாம். அதை விட்டுட்டு நீங்கள் எதாவது நான் இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஃபாலோ பண்ணுறேன் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னா வேஸ்ட். ஓகேங்களா, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த நோட்ஸ்லாம் இந்த முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த இன்ஸ்டியூட்டோட கொஸ்டின் பேப்பரோ அது இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா, இன்ஸ்டியூட்டில் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணிவிடுவாங்க, ஒரு ஒய்க்லேயே வந்து ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டு என்ன, அதுக்குமே வந்து மெட்டீரியல் ஃபுல்லாக கொடுத்துட மாட்டாங்க. இதுதான் இதுதான் உங்களுக்கு சிலபஸ் இதுக்கான மெட்டீரியல், இந்த 65 டாப்பிக்கு இந்த 65 டாப்பிக்கு உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறேன்ட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா, வீக்லி வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஓகேங்களா, எல்லா இன்ஸ்டியூட்மே ஃபேமஸ் இன்ஸ்டியூட். ஓகேங்களா, பேர் போன இன்ஸ்டியூட், சென்னையில் பேர் போன இன்ஸ்டியூட், மற்ற எல்லா இன்ஸ்டியூட்லேயுமே சொல்கிறேன். எப்படின்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, அந்த கொஸ்டினில் எந்தெந்த எதெல்லாம் கவர் ஆகுதோ அதுக்கான மெட்டீரியல் கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுப்பாங்க. இந்த ஜென்ரலைஸ்டாக பண்ணி இதான் 65 டாப்பிக்கு, இந்த 65 டாப்பிக்கும் இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு இது மெட்டீரியல், இது இது மெட்டீரியல்னு சொல்லிட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா, அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரேர், பண்ணுறதும் கிடையாது. ஓகேங்களா, அப்படி பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு அடுத்தது பிஸ்னஸ் கிடையாதுல்ல, ஏன்னா அதே தான் இப்போ சிலபஸ் தான், அதே தான் குரூப் டூ குரூப் ஒன்றுக்கும் சிலபஸ். ஓகேங்களா, அது மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா, அது மாதிரி நீங்கள் பண்ணாது. ஓகேங்களா, சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத டாபிக். நீங்கள் இந்த 65 டாப்பிக்கும் 65 ஒரு மூணு டாப்பிக்கும் மூணு நோட் போட்டு இந்த டாப்பிக்ஸ் கிட்ட லைனாக ஒன்று ஒன்றுக்கு ஒரு நோட்ஸ் எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரிலிம்ஸ் படிக்கிறப்பவே எது இதெல்லாம் கவர் ஆகுதோ அதை அதை பார்த்துக்கோங்க. ப்ரிலிம்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே இதை முடிச்சுட்டு அந்த ப்ரிலிம்ஸ் முடிச்சு அந்த இந்த கேப்பில் ரிசல்ட் வரதுக்கு ஒரு மாதம் இருக்கும், அதுக்கப்புறம் 2-3 மாதம் இருக்கும். அந்த டைமில் மிச்சத்துக்கான நோட்ஸும் எடுத்து நம்ம கடைசியில் ஓவரலாக ரிவைஸ் பண்ணினா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா, இதுதான் ஒரு ப்ராப்பரான அப்ரோச். ஓகேங்களா, தனித்தனியாக நோட் போடுங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு ஒரு நோட் போடுங்க, சின்ன நோட்லாம் போடாதீங்க, பெரிய நோட்டாக போடுங்க. ஓகேங்களா, ஏன்னா பத்தாது, நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, 65 டாப்பிக்னா பாருங்கள், சயின்ஸில் 36 டாப்பிக் இருக்குது, நீங்கள் ஒரு பெரிய சைஸ் நோட் வாங்கி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா, அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் எலாபரேட்டாக டீட்டெயில்டாகவே படிக்கணும். ஓகேங்களா, அடுத்து சோஷியலிசம் சொல்லவே தேவையில்ல, அது எல்லாமே பெருசு பெருசாக பேராகிராஃப் பேராகிராஃபாக தான் போகும். இல்லை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, தனித்தனியாக நோட் போட்டு தனித்தனியாக பண்ணுங்கள். ஓகேங்களா, இந்த வேர் டூ ஸ்டடி வந்து நான் நேற்றே போட்டிருக்கேன், எந்தெந்த புக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, சரி, ஓகே, இப்போ சிலபஸ் ஒரு வழி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸ் வந்து நமக்கு 36 டாபிக் இருக்குது, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஒரு கிளியராக தெரியும். ஓகேங்களா, ஒன்று கிலோ ஒன்று இருந்தால் தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஏதாவது எழுதுறதுனா எழுதலாம். அப்படியே சப்போஸ் அப்படியே வெறும் கொச்ச கொச்ச கொச்சனு இருந்துச்சு, அங்கே ஒன்றுமே புரியாது. அதுவும் வந்து டிஎன்பிஎஸ்சில் கொடுத்துருக்க சிலபஸ், அந்த இது வந்து கொச்ச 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 கொச்சனு இருக்கும், குட்டியாக இருக்கும், கண்ணு கண்ணை சுருக்கி படிக்கிற மாதிரி இருக்கும். அங்கே வேறு எதுவும் எழுதவும் முடியாது, மார்க் பண்ணவும் முடியாது. சப்போஸ் நம்ம பெனில் எதுவும் ஒரு கோடு போட்டால் கூட கீழே எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அதனால் நல்லா ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி நீங்களே எடுத்து வச்சுக்கோங்க. இதோட பிடிஎஃப் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு கூட அந்த வேலை இருக்காது. இந்த பிடிஎஃப் எடுத்து நீங்கள் பிரிண்ட் போட்டு நீங்கள் படிக்கிறதுல நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா, இதான் இங்கே பாருங்கள், சயின்ஸில் மொத்தம் 36 டாபிக் இருக்குது. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு நீங்கள் மெயின்ஸ்க்குன்னு சொல்லிட்டு 1 ஹவர் இல்லை 2 ஹவர் டெய்லி ஒதுக்குவீங்க. தெரியுங்களா, அதில் நீங்கள் டெய்லி ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, 5 சப்ஜெக்ட்டுக்கு 5 நோட்டு போட போகிறீங்க, 5 சப்ஜெக்ட்டுக்கு 5 நோட்டு போட்டு இந்த சிலபஸ் இருக்கிறது லைனாக எழுதி வைங்க. ஓகேங்களா, இப்போ சயின்ஸ்லாம் 36 டாப்பிக்காக இது லைனாக எழுதி வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப படிங்க. ஓகேங்களா, அந்த 2 நாளைக்கு உங்களுக்கு தான் வேலை, ஒரு குறைஞ்சது ஒருத்தர் ஒரு 10 டைம்ஸ் ஆச்சு படிக்கணும். இப்போ திடீர்னு வந்து ஏதோ ஒரு டாபிக் இங்கேருந்து இங்கே எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களா, பொதுப்பணிகள் பப்ளிக் சர்வீசஸ்ன்னு ஒரு டாபிக் எங்கேயோ நியூஸ் பேப்பரில் பார்க்குறீங்க, நியூஸ் பேப்பர்லையோ இல்லை வேறு ஏதோ ஒரு பேஜஸில் திருப்புறப்போ ஏதோ ஒரு சிவிக்ஸ் ஒரு லெசனில் படிக்கிறப்போ பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை பற்றி படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகணும். ஓகே, இது குரூப் டூ மெயின்ஸ் நமக்கு சிலபஸில் இருக்குது, நம்ம இதை படிக்கணும்னு சொல்லிட்டு உடனே அதை கொஞ்சம் நல்லா படிப்பீங்க, அதில் நோட்ஸ் கொஞ்சம் எடுத்து வைப்பீங்க. ஓகேங்களா, அந்த அளவுக்கு நான் கொண்டு வரணும். ஓகேங்களா, அதுக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கேன். சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு மனப்பாடமாக தெரியணும். ஓகேங்களா, உள்ள இருக்க கண்டென்ட் தெரியுதோ தெரியுதோ, இந்த சிலபஸ் இதில் கவர் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா, முக்கியமாக சயின்ஸ்க்கு சொல்கிறேன், ஏன்னா சயின்ஸில் வந்து நிறைய டாபிக் இருக்குது, 36 டாபிக் சயின்ஸில் மட்டுமே இருக்குது, மிச்சம் இருக்க சோஷியல் இஷ்யூஸில் 14 டாபிக், அட்மினிஸ்ட்ரேஷனில் 14 டாபிக் தான் இருக்குது. ஓகே, அப்போ சயின்ஸுக்கு பாருங்கள் கொஞ்சம் வாஸ்ட்டாக இருக்கும், ஒருத்தர் போஸ்டிங் வாங்குறானா இல்லையான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறதே இந்த சயின்ஸ் பார்ட் தான். ஓகேங்களா, அதை தவிர மிச்சம் இல்லை அந்த கரண்ட் அஃபேர்ஸ் சோஷியல் இஷ்யூஸ் எல்லாமே ஜென்ரலைஸ்டு தான் வரும். என்ன அன்எம்ப்ளாய்மெண்ட்டு பொலி இது அது இதுன்னு சொல்லிட்டு உங்களால் எசே எழுத முடியாது. அப்போ இன்றைக்கி உங்கள் கையில் கொடுத்துட்டு டைப்ஸ் ஆஃப் பாவர்ட்டி, டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் இது மாதிரிலாம் எசே எழுத சொன்னால் யாரும் என்ன எழுதலாம். ஓகேங்களா, கொஞ்சம் ஃபேக்ஸ் மட்டும் அப்படி எப்படி இப்போ ரீசெண்டாக என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்துருப்போம், யாரும்னே எஸ்ஐ எழுதிடலாம். ஆனால் இந்த சயின்ஸ்ன்றது அப்படி கிடையாது, இல்லை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் படிக்க இல்லைன்னு சொல்ல, யார் தான் சயின்ஸ் பார்ட் நல்லா எழுதுறானோ அவனுக்கு தான் போஸ்டிங் கிடைக்கும். ஓகேங்களா, ஏன்னா 3 மார்க்ஸில் வந்து நிறைய தான் வரும், நிறைய சயின்ஸ்லேருந்து தான் வரும். அண்ட் வந்து முக்கியமாக நம்ம போஸ்டிங் டிசைட் பண்ணுறதே இந்த 3 மார்க்கு தான். ஓகேங்களா, சரி, ஓகே, இதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம், அதை எப்படி அப்ரோச் பண்ணோம், ஒரு பார்ட்டாக ஒரு ஒரு பார்ட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, 3 மார்க் எதுலேருந்து அதிகமாக வருது. ஓகேங்களா, எந்தெந்த கொஸ்டின் எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எந்தெந்த மார்க் கேட்குறாங்க, 15 மார்க் எதுலேருந்து கேட்குறாங்க, 30 மார்க் எதுலேருந்து கேட்குறாங்க, எதுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுக்குறோம், எல்லாம் பொறுமையாக பார்க்கலாம்.
இப்போதைக்கு நீங்கள் இந்த சிலபஸ் எடுத்துக்கோங்க, இந்த ப்ரிண்ட்டு போட்டுக்கோங்க. ப்ரிண்ட்டு போட்டு நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் படிக்கிற தான் ஒரு உங்கள் டெஸ்க்னால் நீங்கள் படிக்கிற இடத்துல உங்கள் உங்கள் சைடில் போட்டுக்கோங்க. அதில் மார்க் பண்ணிவிட்டு வாங்க, ஒரு ஒரு டாப்பிக்காக முடிச்சுட்டு வாங்க. உங்கள் டைம் டேபிளில் வந்து மொத்தம் இந்த 65 டாபிக் இருக்குது. இந்த 65 டாப்பிக்கும் எத்தனை நாள் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் வந்து நீங்கள் மெயின்ஸ்க்கு மினிமம் ஒதுக்கி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு மெயின்ஸ் அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். நீங்கள் ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? பார்த்துட்டு இந்த 65 நாள் நீங்கள் எப்படி என்ன பிளான் பண்ணுங்கள், ஒரு 3 மந்த்ஸில் முடிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு 65க்கும் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டாலே போதும், மோஸ்ட்லி கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த பீரியடில் நீங்கள் இது பண்ணிட்டால் அதுக்கப்புறமேட்டா கரண்ட் இஷ்யூஸும் இதோட ரிவிஷன்ஸ் அண்ட் ப்ராக்டிஸ் டெஸ்ட் தான் இருக்கும். அந்த மெயின் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சிலபஸ் அப்படி போட்டு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஓகேங்களா? ஒரு 10 டைம்ஸ் ஆச்சு படிச்சுட்டு இதில் என்னென்ன எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மைண்டில் தானே வரணும். இந்த இந்த சப்ஜெக்ட் இதில் இருக்குது, இங்கே எங்கே இருக்கும், ஓகே இது சிலபஸில் இருக்குன்ற மாதிரி அந்த அளவுக்கு படித்தா போதும். ஓகேங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன் அது மாதிரி தான், ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? ஸ்ட்ரக்சர், ஃபங்க்ஷன் அண்ட் கண்ட்ரோல் மெக்கானிசம். நம்ம வந்து ப்ரிலிம்ஸில் எப்படி படிப்போம்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பற்றி எந்த ஆர்டிக்கலில் சொல்கிறாங்க, எந்த பார்ட்டில் சொல்கிறாங்க, இது மாதிரி தான் படிப்போம். மிஞ்சி போனால் வந்து சீஃப் மினிஸ்டரோட ஆர்டிக்கல், கவர்னரோட ஆர்டிக்கல், இல்லை ஸ்பீக்கரோட ஆர்டிக்கல், இல்லை ஸ்பீக்கர் யார், சீஃப் மினிஸ்டர் யார், கவர்னர் யார், இதை மாதிரி தான் படிப்போம். ஆனால் மெயின்ஸ்க்கு வந்து அப்படி பார்க்கக்கூடாது, ஸ்ட்ரக்சர், ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே படிக்கணும். ஓகேங்களா? இது எப்படி இருக்குது, நம்ம லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா வந்து எப்படி எப்படி இருக்குது, இங்கே லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் மட்டும் இருக்கா, இல்லை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் ரெண்டு இருக்கா, இது மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலில் தான் படிக்கணும். ஓகேங்களா? ஃபங்க்ஷன்ஸும் படிக்கணும். ஃபங்க்ஷன்ஸ்னால் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த கவர்னரோட ஃபங்க்ஷன்ஸு, பிரசிடண்ட்டோட ஃபங்க்ஷன், இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப கேட்குற கொஸ்டின்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே படிச்சுக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் முக்கியமாக படிச்சுக்கோங்க, இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாநில அரசுகள், அரசாங்கத்தின் அமைப்பு, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் வந்து கொஸ்டின் வர ஏரியாஸ். ஓகேங்களா? அதை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஆனால் கவர்மெண்ட் பாலிசிஸ்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். சரி, ஓகே. ஆனால் நம்ம கிளாஸ் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த சிலபஸை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க இந்த வாரம். ஓகேங்களா? அந்த நியூ இயர்க்குள்ளே இதை ஃபுல்லாக முடிச்சுக்கோங்க. நியூ இயர்லேருந்து நம்ம ஒரு ப்ராசஸ்க்கு கொண்டு போயிடலாம், நம்ம பிளான் பண்ணி போகலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் கரண்ட் அஃபேர்ஸை பற்றி நான் இப்போ எதுவும் சொல்லலை. கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி நம்ம பின்னாடி அப்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இதுதான் சிலபஸ். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம ஓவரலாக படிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அண்ட் அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நெக்ஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஜான்வரி 3 ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஜான்வரி 3 ஸ்டார்ட் ஆகுது. மெயின்ஸ்க்கு TNPSC Group 2 மெயின்ஸ்க்கு மட்டும்தான், பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 9940170028. ஓகேங்களா? சரி, ஓகே. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும், நான் நேற்று நேற்று சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கேளுங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தர் போட்டிருந்தார், இந்த மாதிரி சிலபஸ் வேணும்னு சொல்லிட்டு அதான் இன்றைக்கி சிலபஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஃபியூச்சரில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணும்னா, எதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணுன்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு நல்லா முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீப் ப்ரிப்பேரிங், ஆல் த பெஸ்ட், தேங்க்யூ.